ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா மெஹந்தி வீலாக் தான் மக்களே. நான் ரொம்ப நாள் முன்னாடி எடுத்ததை நான் போட மறந்துட்டேன் மக்களே. ஆக்சுவலி இது வந்து எங்கே அப்படின்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் கற்பகம் காம்ப்ளெக்ஸ் கிட்ட அந்த சைடில் எல்லாமே வந்து இந்த மெஹந்தி போடுறவங்க உட்காண்ட்ருப்பாங்க. நான் அங்கே தான் போய் போட்டேன் மக்களே. இங்கே வந்து என்னென்னா இங்கே வந்து என்னென்னா நம்ம கேட்குற டிசைன் அவங்க போட்டு கொடுப்பாங்க. நிறைய டிசைன் புக்கு வச்சுருக்காங்க. அதை பார்த்து கூட நம்ம என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணுறேன்னா அது போட்டுக்கலாம். இது வந்து நான் செலக்ட் பண்ண மக்கள். எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சதுனால இது ஒரு கைக்கு வந்து 150 வாங்கினாங்க. 2 கைக்கு போட்டனால 300. நீங்கள் கம்மியாக கேட்டிங்கனாலும் கூட கம்மி பண்ணி தருவாங்க. ஹாஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு, வெறும் கை ஃபிங்கர்ஸு இந்த கைக்கு மட்டும் போடுற மாதிரியும் இருக்குது மக்களே. பரவாயில்ல மக்களே, அந்த நார்த் இந்தியன் பசங்க ரொம்ப நல்லா தான் போடுறாங்க. 1 ஹவரில் போட்டுடுறாங்க மக்களே. 1 ஹவர் அந்த மாதிரி இருந்தாலே போதும் மக்களே. போட்டுட்டு நம்ம வந்துக்கலாம். நம்ம வேணும்னா நம்ம டிசைன்ஸ் பார்த்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் மக்களே. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கற்பகம் காம்ப்ளெக்ஸ் அந்த சைட்லலாம் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் மக்களே. நிறைய லேடிஸ் டிசைனர்ஸும் இருக்காங்க, ஜென்ஸும் இருக்காங்க. ஆனால் ஜென்ஸ் தான் முக்கால்வாசி ஜாஸ்தியாக இருக்காங்க மக்களே. லேடிஸ் நான் நைட் போனனால யாரையும் இல்லை. மார்னிங் போனீங்கன்னா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன கொடுக்குறோமோ வாங்கிக்கிறாங்க மக்களே. அவங்களாம் வந்து ரொம்ப இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கலாம் கேட்குறதில்ல. ரொம்ப பொறுமையாக ரொம்ப நீட்டாக தான் போட்டாங்க. ஆனால் எடுத்தவொடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ இது வரல. ஆனால் போடும்போது நல்லா இருந்துச்சு மக்களே. ஆனால் எடுக்கும்போது தான் அவ்வளோ இது வரல. ஆனால் உள்ள ரெட்டு இது வந்து ரொம்ப அப்படி விழுகல அச்செல்லாம். பரவாயில்ல மக்களே. நீங்களும் ஃபங்க்ஷனு இந்த மாதிரி டைமெல்லாம் எங்கேயாவது யாராவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்னால் போய் போட்டுக்கோங்க. வெளியிலலாம் நம்ம பார்லரு அந்த சைடு எங்கேயாவது போடணுன்னா பயங்கர ஜாஸ்தியாக இருக்கும். உள்ளே வந்து அந்த ரெட் மெஹந்தி, நார்மல் கோன் மெஹந்தி இருக்குல்ல மக்களே, அதுதான் உள்ளே போடுறாங்க. இது வந்து பிளாக் மெஹந்தி போட்டு உள்ளே ரெட் மெஹந்தி அவுட்லைன் போடுறாங்க. அப்போ தான் நமக்கு வந்து நீட்டாக தெரியும். கொஞ்சம் டார்க்காக இருக்கும், நல்லா டஸ்கி ஸ்கின் தான். ஸோ அதனால் தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு நான் பிளாக் மெஹந்தி போட்டுட்டேன். ஃபுல்லாக ரெட் போட்டால் செவக்கும், ஆனால் கீழெல்லாம் தெரியாது. கையில் தெரியும், கீழே தெரியாது. அதனால தான் மக்களே. ரொம்ப பொறுமையாக ரொம்ப நீட்டாக போட்டு விட்டார். 1 ஹவரில் முடிஞ்சு. நான் முடிஞ்சோடனே ஆட்டோ புக் பண்ணி கிளம்பிட்டோம் மக்கள். நம்ம மெஹந்தி போட்டு இதில் போக முடியாது, பைக்லேயோ இதுலேயோ போக முடியாது. அந்த சைடில் பார்த்திங்களா ஒரு புக் வச்சுருக்காங்க, அதுதான் மக்களே. அந்த புக்கு தான் அதில் ஃபுல்லாமே இருந்துச்சு மக்களே. பாருங்களேன், ஒரு சைடு ஃபுல்லாக போட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப நீட்டாக இருக்குது மக்களே. நம்ம வெளியிலலாம் போடணுன்னா எவ்வளோ ஆகுறது. ஃபிங்கர்ஸ்க்கு இதுக்கு எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் நீட்டாகவே போட்டு விட்டாங்க. அப்புறம் செகண்ட் கைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹாஃப் அன் ஹவர் ஒரு கைக்கு ஹாஃப் அன் ஹவர், இன்னொரு கைக்கு ஹாஃப் அன் ஹவர். அவ்வளோ சீக்கிரம் போட்டு முடிச்சிடுறாங்க. லேடிஸும் இருப்பாங்க மக்களே. மார்னிங் டைம் மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் டைம் போனால் லேடிஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ காலையில் போனீங்கன்னா லேடிஸ் யாராவது இருப்பாங்கன்னா ஜென்ட்ஸ் தான் முக்கால்வாசி நல்லா போடுறாங்க. நார்த் இந்தியன்ஸில் ரொம்ப நீட்டாக போட்டு விடுறாங்க. இந்த செகண்ட் ஹேண்ட்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஃபைனலி மக்களே 2 கைக்குமே போட்டு முடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது போட்டுட்டு இருக்காங்க செகண்ட் கைக்கு. இது மட்டும் போட்டால் உள்ள ரெட்டு இது மட்டும் போட்டால் போதும் மக்களே, இதெல்லாம் முடிஞ்சுது. நான் இது வந்து பவிளம் ஜுவல்லர்ஸ் அந்த சைடு அவன் பிளேஸில் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். ஃபைனலி மக்களே 2 கைக்குமே போட்டு முடிச்சிட்டாங்க. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன் மக்களே. எனக்கு மெஹந்தினா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் கூட. எப்போயுமே மெஹந்தி போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். மெஹந்தி போட்டால் உங்களுக்கு இன்னொரு இது வந்து ஹீட்டு ரெடியூஸ் ஆகும், பாடியில் இருக்கிற ஹீட்டு. வெயில் காலத்துக்கு இதுக்கெல்லாம் நம்ம போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அரைச்சி வைக்கிற மெஹந்தி கூட போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் நம்ம சேனல். தேங்க்யூ. இதுதான் ஃபுல் வியூவர். தேங்க்யூ ஆல். ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.